ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு அவர் சேனல். திருப்பி நம்ம பார்த்திங்கன்னா வீட்டு விட்டு வெளியே வரும்போது பார்த்திங்கன்னா ஃபுல்லாக புறா உட்காந்துருந்து. சரி, உங்களுக்கு அதை எடுத்து காட்டலாம் தான் காமிச்சேன். பார்த்திங்களா எவ்வளோ புறா இருக்குது பார்த்திங்களா. அந்த சைடில் இருக்குது, பக்கத்து வீட்டில் இருக்குது, இந்த சைடில் இருக்குது. பாருங்கள், படப்படன்னு பறக்குதுங்க செம்மையாக. இது அப்படியே போய் விட்டுன்னு வச்சு திருப்பி இங்கே வந்து திருப்பியுமே அது பறக்கணும் பாருங்கள், கும்பலாக. செம்மையாக இருக்குங்க இந்த வீடியோ. அடிக்கடி இந்த எடுக்கணும்னு நினைப்பேன், ஆனால் இனி தானே டைம் கிடச்சி. ஸோ அதனால் தான் இந்த வீடியோ எடுத்து உங்களுக்கு காட்டலான்ட்டு. சேனல் யாருனாச்சும் சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். டாடா பாய், see you in the another video.